பாரு பவானி, சங்க எலெக்ஷன்ல நிக்க ஒன்னி என்னை தவிர வேற ஆள் கிடையாது. நான் அண்ணன் போஸ்ட்ல ஜெயிக்கணும். மழை பெய்யற மாதிரி இருக்குல்ல, ஒரு டீ சாப்பிட்டு பேசுவோமா? நீங்க பேசுங்க. அதான் பவானி, நான் அண்ணன் போஸ்ட்ல ஜெயிக்கணும். அதுக்கு காம்ப்ரமைஸ் பேசதான் உன்னை வர சொன்னேன். இருந்தாலும் உன்னை நம்ப முடியாது. நீ எப்ப வேணா அந்த சின்ன பயிரில வச்சு என்ன வேணா செய்ய. நான் வீட்டை விட்டு தினம் வெளியே போவேன். இல்ல பயந்து பயந்து போய் வரணுமாடே. அதுக்குதான் அதான் என்ன கூப்பிட்டு வச்சு கொண்டுலான்னு பிளான் பண்ணீங்களா? உன்னை ஒருத்தனை கொல்லலான்னு கூப்பிட்டு அவனை உட்கார வச்சு அவனுக்கு டீ கொடுத்து ஐயா சாமி உன்னை கொல்ல போற பெருமிச்சு கேட்ட ஒரே ஆள் நீ தான். அதுக்கு பதிலாக நீ என்கிட்ட நீ எல்லாம் பெரிய மனுஷனு ஒன்ன கொல்றதுக்கு நாளும் கிளம்பி பார்த்து காத்துக்கிட்டு இருந்த பாரு. என்ன சொல்லும்? ஜெய் இருடா, உனக்கு ஒரு 2 நிமிஷம் டைம் தரேன். என்னை கொன்னுட்டு உன்னையும் ஆளுங்களையும் காப்பாத்துக்கும். நீ எல்லாம் திரும்ப பிறந்து வந்தாலும் என்கிட்ட மாற்றாது.